விஜய் வந்து சிஎம் ஆகணும்ட்டு ஐயப்பா மாலை போட்டுன்றதுனால அவங்க தாத்தா அவங்க மாமாவெல்லாம் அதனால நான் அவங்க கிட்ட ஐயப்பா சாமி கிட்ட நான்வெஜ் சாப்பிடாம விஜய் வந்து சிஎம் ஆகணும் அப்படின்ற ஒரே எய்ம்ல 1 மாசம் 35 நாள் நான்வெஜ் சாப்பிடாம விஜயநாபுரம் பபுலு பெங்களூர் விஜயநாபுரம் பபுலு என்கிற மகாலட்சுமி பபுலு அவங்க பேரண்ட்ஸ் வந்து கார்த்திக் புஷ்பா விஜயநாபுரம் பெங்களூர் விஜயநாபுரம் விஜய்க்காக வேண்டுதல் வச்சுன்னு 1 மந்த்துக்கு நான்வெஜ் சாப்பிடாம இருக்காங்க பாருங்க விஜய் ரசிகை விஜய் போட்ட கிளாஸ் உடஞ்சதுனால ஒரே உட்காந்து அழுதுன்னு இருக்கிறாங்க மாற்றி தராங்க கையில் வர சேவிங்ஸ் காசை வர எடுத்துகிட்டு வந்துக்கிறாங்க மாற்றுறதுக்கு